மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தெய்வத்தின் விதியின்படி தான் அனைத்தும் நடக்கும். அந்த வகையில் அம்மன் எழுதிய விதியின்படி, குறிப்பாக கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கோ, நீங்கள் எதை செய்தால் சிறப்பானதாக இருக்கோ, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகளெல்லாம் எப்போ தான் நீங்கும் அப்படின்னு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். வெளிநாட்டு வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். வழக்குகளில் சாதகமான நிலை உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒன்றின்படி ஒன்றாக அடுத்தடுத்து வெற்றிகள் உங்கள் பக்கம்தான் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் நிச்சயம் உண்டு. சம்பள உயர்வும் நிச்சயம் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது ஒரே இடத்துல வேலை செஞ்சிட்டோம், சம்பளமும் இல்லை, பதவி உயர்வும் இல்லை அப்படின்ட்டு இயங்கி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நிச்சயம் சம்பள உயர்வு இடமாற்றம் சரியான நேரத்தில் வரும். கவலையே படாதீங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற 2 மடங்கு லாபமும் நிச்சயம் உண்டு. அரசாங்க ரீதியாக ஏகப்பட்ட உதவிகளை நீங்கள் பெறுவீங்க. அரசாங்க காரியங்கள் எல்லாம் நல்ல விதத்தில் முடியும். தந்தையுடன் ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருந்தால், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தால் அது பெரிய பாதிப்புகள் இல்லாமல் சுமூகமான நிலையில் முடிந்துவிடும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளால் உங்களுக்கு பொருட்சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயம் உண்டு. வியாபாரத்தில் விற்பனை லாபகரமாகவும் திருப்திகரமாகவும் இருக்கும். வாடிக்கையாளர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் நீங்கிவிடும். பண வரவு சிறப்பாக இருக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே, அதாவது ஒவ்வொரு ஆண்டுலையுமே ஏதோ ஒரு மாதத்தில் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கும் அப்படின்றது விதியாக இருக்கின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமையை சில நேரங்களில் பார்ப்பீங்க. அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டி இருக்கும். ஆனால் அதன் மூலமாக உங்களால் லாபம் பார்க்க முடியும் அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம். குடும்பத்தில் மன நிறைவு ஏற்படும் வகையில் எல்லாமும் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாக போகின்றது. அவருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் சுமூகமாக முடியும். பெண்களாக இருந்தீங்கன்னா கடின முயற்சி செய்தால் உங்களுடைய காரியங்களில் பெரிய வெற்றியை உங்களால் பெற முடியும். ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அம்மன் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். தெய்வத்தின்படி தான் அனைத்தும் நடக்கும். தெய்வத்தின் விதியின்படி தான் அனைத்தும் நடக்கும் அப்படின்றது எழுதப்படாத விதியாக இருக்கின்றது. அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சரியான நேரத்தில் மேலிடத்தின் பார்வை உங்கள் மேலே பட்டு மிக பெருமளவிலான உயர்வை பார்ப்பீங்க. மிக பெரும் அளவிலான அதிர்ஷ்டமும் உங்களுக்கு அரசியல் ரீதியாக இருக்கின்றது. பண வருவாய் சிறப்பாக இருக்கோ, பன்மடங்கு லாபத்தை அரசியல் ரீதியாக உங்களால் பார்க்க முடியும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய வீட்டில் விருந்தினர் வருகையால் கும்மாளம் குஷி இருக்க தான் செய்யும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத வகையில் பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அடி பாதாளத்தில் இருந்த நீங்கள் திடீர்னு ஒரு நாள் கோபுரத்தில் போய் அமருவீங்க. அந்த அளவுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு அடிக்கும். செய்யக்கூடிய தொழிலில் லாபம் குறைந்து காணப்பட்டாலும் உங்களுடைய வல்லமையால் திறமையால்
உடனடியாக லாபத்தை உயர்த்தி விடுவீர்கள். ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் மூலமாக அதிக சந்தோஷம் இருக்கும். அரசாங்க வகையில் லாபம் கிடைக்கும் அப்படின்றதுனால மன மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கையால் உங்களுக்கு அனைத்து ரீதியாகவும் லாபம் உண்டாகும். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்களோ அல்லது லாபங்களோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு வருடத்திலையும் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் பண வருவாய் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு வருமானத்தில் குறைவு இருக்காது. ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு தொழிலில் இருக்கீங்க, ஒரு வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதில் அலைச்சல் இருந்தாலும் அதன் மூலமாக உங்களால் லாபத்தை பார்க்க முடியும். தந்தை, தாய் உங்களுக்கு எப்பவுமே பக்கபலமாக இருந்து உதவி புரிவாங்க. சகோதர, சகோதரி வகையில் உங்களுக்கு ஏற்றம் உண்டாக போகின்றது. உள் விவகாரங்களில், அதாவது அடுத்தவங்களுடைய குடும்ப உள் விவகாரங்களில், அதாவது தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். இல்லைனா பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். பண விஷயத்தில் யாரிடமும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்றே சொல்ல வேண்டும். அது குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்றே சொல்ல வேண்டும். வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அலுவலகத்திலையும் வீட்லையும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அழகாக கையாளக்கூடிய திறமை உங்ககிட்ட இயல்பாகவே இருப்பதால் குழப்பங்கள் நீங்கி மனசில் தெளிவு உண்டாகும். தெளிவான மனநிலையோட, தெளிவான சிந்தனையோட எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடிய வல்லமையை உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் கொடுப்பார்கள் என்பது விதியாக இருக்கின்றது. உங்களுடைய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் நிச்சயம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இயற்கையாக உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும் உடல் ரீதியாக அப்படின்ட்டு சொல்லிட முடியாது. செயற்கையாக வருமே தவிர இயற்கையாக பெரிய பாதிப்பு இருக்காது. உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதில் கொஞ்சம் அக்கறையோடு இருப்பவர்கள் தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். ஆன்மீகவாதிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. அந்த சந்திப்புக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையே அடியோடு மாறும், மிக பெரும் முன்னேற்றத்திற்கு செல்லும் அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. வருமானம் அதிகமாக வந்தாலும் செலவுகள் சற்று கட்டுப்படுத்த முடியாதபடி தான் இருக்கும். ஆனால் அந்த செலவுகள் வீண் விரய செலவுகளா, சுப செலவுகளா அப்படின்றத பார்த்து செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். தொழிலில் கூட்டாளியின் புதிய ஆலோசனைகள் உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். கூட்டு தொழில் ஓரளவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு தான் சொல்ல வேண்டும். கடமை உணர்வு தவறாமல் இருப்பவர்கள் தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். உங்களுடைய திறமையால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலம் என்றே சொல்ல வேண்டும். உயர் பதவியில் இருப்பவர்களுடைய மதிப்பு மரியாதை, அதாவது அவங்க உங்கள் மேலே மதிப்பு மரியாதை வைத்திருப்பாங்க. அது மட்டுமல்லாமல் பிரபலங்களின் நட்பு, விஐபிகளின் அறிமுகம், இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றதுனால அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண்பீங்க. பல வருடங்களாக கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் கூட அம்மன் வழிபாடு செய்தீர்கள் என்றால் ஒவ்வொரு வருடத்திலையும் ஒவ்வொரு மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடமோ 15 நிமிடமோ அம்மன் வழிபாட்டில் ஈடுபட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஏதோ ஒரு வகையில் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. அந்த லாபத்தின் மூலமாக உங்களால் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படின்னும் உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். திட்டமிட்ட பயணங்கள் திட்டமிட்டபடியே நடந்து முடியும். நல்ல சிந்தனைகள், நல்ல யுக்திகளும் மனசில் உருவாகும். அதனால் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. பழைய நட்புகளை மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு நிலையும் உங்களுக்கு உருவாகும். ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மன சங்கடம், இதனால் பிரிந்திருந்தவர்களெல்லாம் நிச்சயம் ஒன்று சேர்வீர்கள். உங்களுடைய வீட்டில் உங்களுடைய பேச்சுக்கு எப்போதும் மரியாதை இருந்து கொண்டே இருக்கும்.
குடும்பத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்ற ஒரு நிலையும் நிச்சயம் உருவாகும். உங்களுடைய எண்ணங்கள் யாவும் ஈடேறக்கூடிய ஒரு நிலையும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. புதிய சொத்துக்கள் சேரும், ஆடை ஆபரணங்களை சேர்க்கக்கூடிய யோகமும் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். சுப காரியங்களை நீங்கள் தான் முன்னின்று நடத்தி வைப்பீங்க. உங்களுக்கு தான் எல்லாமும் தெரியும் அப்படின்ட்டு குடும்ப உறுப்பினர்கள் உங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைப்பாங்க. திருமண ரீதியாக பார்க்கும்போது நிச்சயம் திருமணமாகலையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கு நல்ல வரன் அமையும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அந்த திருமண நிலைக்கு குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். ராகு கேது பகவான்களோ எந்தவித தடையும் இல்லாமல் மிக பெரும் திருப்பமாக உங்களுடைய திருமணத்தில் பல நல்ல சம்பவங்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. ஒட்டு மொத்தமாக பார்க்கும் பொழுது கடவுளின் விதியின்படி கிரக நிலைகள் எல்லாம் ஓரளவுக்கு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக உங்களுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பாவங்களை மட்டுமே செய்து வந்தீர்கள் அப்படின்னா உங்களுக்கு சில தீய பலன்கள் கிடைக்கும். அதை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பையும் கிரகங்கள் கொடுப்பார்கள். அதை பயன்படுத்தி நீங்கள் திருந்தினீங்க அப்படின்னா ஏகப்பட்ட நன்மைகள் உண்டு. அதே போன்று புண்ணியங்களை செய்திருந்தால் ஏகப்பட்ட நன்மைகளை கிரகங்கள் உங்களுக்கு கொடுப்பார்கள். இதுதான் கிரகங்களின் நிலையால் உங்களுக்கு உண்டாகக்கூடிய மாற்றம் என்றே சொல்ல வேண்டும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தொட்டது துலங்கும். தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, உங்ககிட்ட இருக்கக்கூடிய துணிவு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த மன வலிமை மற்ற ராசிக்காரர்களுக்கு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். மற்ற ராசிக்காரர்களை விட எந்த ஒரு விஷயத்திலையும் ஒருபடி முன்னே இருப்பவர்கள் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் அப்படின்றதும் எழுதப்பட்ட விதியாகவே இருக்கின்றது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலவீனம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கூடா நட்பு எளிதில் தொற்றிக்கொள்ளும். யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றத சரியாக புரிந்து கொள்ளாமல் பழகுவது, இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய பலவீனம் என்றே சொல்ல வேண்டும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த பலவீனத்தால் சில நேரங்களில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. ஆகையால் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். மது, மாது, சூது, ரேஸ், லாட்டரி இந்த விஷயங்களையும் அறவே தவிர்த்து விட வேண்டியது அவசியம் என்றே சொல்ல வேண்டும். இல்லைனா இந்த வகையிலையும் பிரச்சனை ஏற்படலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகளோ பெரிய பிரச்சனைகளோ எதுவும் இல்லாமல் சீரான வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்றதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. யாருக்காகவோ எந்த நேரத்துலையோ எப்போவோ வாக்குறுதியை மட்டும் கொடுத்துடாதீங்க. அப்படியே கொடுத்தீங்க அப்படின்னா அதனால் அது என்ன பிரச்சனை வரும் அப்படின்றதையும் அந்த வாக்குறுதியை நம்மளால் காப்பாற்ற முடியுமா அப்படின்றதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது தான் நல்லதாக இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்கி கொடுப்பது, ஜாமீன் கையெழுத்து போடுவது இந்த மாதிரியான விஷயங்களையும் அறவே தவிர்ப்பது நல்லது என்றே சொல்ல வேண்டும். ஏன்னா உன்னை யார் கேட்டது, நீ எதுக்கு இங்கே வந்த, நீ எதுக்கு வாங்கி கொடுத்த, நானாக உன்னை கேட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சில பிரச்சனைகளை நீங்கள் அதன் பிறகு சந்திப்பீங்க. காரியம் சாதிக்கும் வரை சிலர் காலை பிடிப்பாங்க. ஆனால் காரியம் நடந்து விட்டால் உங்களை தூக்கி எறிவார்கள். அப்படிப்பட்ட சிலரும் உங்களுடைய வாழ்க்கையில் வருவார்கள். அந்த மாதிரியான நபர்களிடமும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 1, 8, 9, 10. அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, நீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட மாதங்கள் ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, டிசம்பர். இது எல்லாம் அதிர்ஷ்ட மாதங்களாக இருக்கின்றது. இதையெல்லாம் பயன்படுத்தி நிச்சயம் உங்களால் மிக பெரும் முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். ஒவ்வொரு வருடத்திலையும் ஏதோ ஒரு மாதத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமான ஒரு முறையாவது சென்று தரிசித்து விட்டு வாருங்கள். அனைத்து தடை தாமதங்கள் எல்லாம் விலகி பல சுப பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிரக நிலை, கிரக மாற்றத்தின்படி சனி பகவான் குரு பகவானின் நிலையின் பொறுத்து
அம்மனின் விதியின்படி உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.